இன்னொருத்தர் இருக்கான் பாரு. ஏறலாம். சூப்பர். நம்மலாம் பேராசூட் வரையுமே அன்ஃபாலோ தான். இந்த இறங்கிட்டாங்க அதே மாதிரி ஆப்போசிட் பக்கத்துல 100 எல்லாத்தையும் ஒரு கண்ணு வைப்பீங்க. ஷார்ட் கன்னா இருக்கு. யாரில் போயிட்டான். சூப்பர். ஒரு கண்ணு இருக்கும். நாக்கு ஏப்பா. சூப்பர் நைஸ். அங்க போ ஏறு போ அடிங்க போங்க. ஹீல் 7-3-5-0 எனக்கு வேணும். நான் ஒரு 50 போடுவேன். ஒருத்தரை முடிச்சு வச்சு போட்டு நான் எடுத்துக்கிறேன். நைஸ். இங்க இருக்கான். Marked a location. என் பின்னாடி எங்கேனா ஒரு பிளேயர் இருக்கான். இல்ல அடி விழுது. எனிமி அந்த டேங்க் பின்னாடி இருக்கான்ல. ரைட் வா. இல்ல வீட்டுக்கிட்ட வந்துட்டான். அந்த வீட்டுக்கு வந்துட்டான். பின்னாடி வா. அந்த வீட்டுக்கு வந்து. எனக்கு அபி ரவி ஏன்டா வா. அந்த வீட்டுக்குள்ள தான் இருக்கான். இன்னொருத்தர் இருக்கான் பாரு. ஏறலாம். சூப்பர். எனக்கு வந்து ஹீலிங் சுத்தமா இல்ல. நான் போய் ஹீலிங் எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு கில்லோட இல்ல ஓடுறா சென்ட்ராப்ஸ் ஒன்றா எங்க இருந்தாலும் வாங்குறேன். இல்ல அடி விடுங்க அப்பா மௌன. இந்த பால இல்ல மச்சான். என்னல அதுல கீழ படுத்து கிடக்கான். ஹெல்ப் கை கீழ படுத்து கிடக்கான். எங்க ஒரு காமல பின்னாடி இருந்துச்சான். பின்னாடி படுத்து கிடக்கான். அவுட் ஆஃப் தி ரைட்ல. இங்க இருந்து வர முடியாது. அதுல ஒண்ணுமே இல்ல. இருக்க மாதிரியே காட்டல. போகாத. கவர்ல லாஸ்ட் ஒருத்தன் நான் அங்க இருக்கான். ஒருத்தன் நேரா இருக்கான். லெஃப்ட்ல நேரா இருக்கான். ஹீல் பண்ணிக்க. ஃபுல் ஹீல் பண்ணிக்க. ரெண்டு நேட் இருந்தா அள்ளி போடு. கொஞ்சம் முன்னாடி. இல்ல பீட்டருக்கு கொஞ்சம் முன்னாடி கிடப்பானா. அவன் கொலப்பாதீங்க. இப்ப ரெண்டு நேட போல. ஜோன் வந்துட்டு நீலாம் புக் பண்ணாத. யார் இல்லாட்டி அடிக்கணுமா அடிச்சு. செடிகள் கிடப்பான ஒரு வேலை. பாறைக்கு அந்த மேல பாறை நடுவில் ஓட்டலாம். அந்த பாறை மேலே எழுதி பின்னாடி போய் நானும் இப்படிதான் ஏற அடிச்சுட்டான். ஏழு